நரேந்திர மோடி அவர்களுடைய இன்வால்மெண்ட்டுக்கு பிறகு டிசம்பர் 2024 காவேரி இன்ஜினுக்கான ஃபிளைட் டெஸ்டிங் அப்ரூவல் கிடைக்குதுங்க. இதுதான் இந்தியாவுடைய ஏரோஸ்பேஸ்க்கு ஒரு பிரேக் த்ரூ பாயிண்ட்ங்க. இந்தியாவுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட்லயே மிகப்பெரிய ஒரு மைல்ஸ்டோன் அப்படின்னா 2025 to 26ங்க. கிட்டத்தட்ட 49,000 கோடி ஏர்கிராஃப்டுக்காகவும் ஏரோ இன்ஜினுக்காகவும் டெடிகேட் பண்ணியிருக்காங்க. இதனுடைய மெயின் மோட்டிவ் என்ன அப்படின்னா மோடி கவர்மெண்ட்டுக்கு கீழே இந்தியால மேனுஃபேக்சரிங் பண்ணப்படுற இந்த இண்டிஜினஸ் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதாவது இந்தியாலேயே இந்திய மிலிட்டரிக்கு தேவையான சிஸ்டம் அண்ட் டெக்னாலஜி டெவலப் பண்ணும் அப்படின்றதுக்காக நிறைய ஃபண்ட் அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் 30, 2025 நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம் நம்மளுடைய மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நம்மளுடைய இந்தியாலே மேனுஃபேக்சரிங் பண்ணணும், அதாவது இண்டிஜினஸா இருக்கணும் அப்படினும் செல்ஃப் ரிலையன்ஸா இருக்கணும். நாம வேற எந்த ஒரு கண்ட்ரியும் சார்ந்து இல்லாம நாம இந்தியாவை மட்டுமே சார்ந்து நம்மளுடைய மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இந்தியா பார்டருக்குள்ளேயே மேனுஃபேக்சரிங் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்றாருங்க. இது கூடவே காவேரி இன்ஜினுடைய ஸ்பீட், அதாவது மேனுஃபேக்சரிங் ஸ்பீடையும் பிளஸ் பாத்தீங்க அப்படின்னா அதனுடைய டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஸ்பீடையும் இன்க்ரீஸ் பண்ணி சீக்கிரமா நம்ம வந்து காவேரி இன்ஜினை சக்சஸ் பாத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஷேர் பண்றாரு. காவேரி இன்ஜினுடைய கதை ஒரு ஃபெயிலியர் மாடலா காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது. ஆனா மோடி கவர்மெண்ட்ல அப்படி இருக்காது. நம்மளுடைய பப்ளிக் சப்போர்ட்னாலையும் நம்மளுடைய கவர்மெண்ட் சப்போர்ட்னாலையும் நம்மளுடைய இன்வால்வ்மெண்ட்னாலையும் நம்மளுடைய இன்டர்நேஷனல் கொலாபரேஷனாலையும் இந்த காவேரி இன்ஜினுடைய சக்சஸ் நான் வந்து கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு மோடி கவர்மெண்ட் அஷூரன்ஸ் கொடுத்திருக்காங்க. கூடவே அவங்க சொல்லியிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க டிலே பண்ண மாட்டோம், எந்த ஒரு எக்ஸ்கியூஸும் கொடுக்க மாட்டோம், இட்ஸ் எ டைம் டு ஸ்டோர், நாங்க வந்து இந்த காவேரி இன்ஜினை வச்சு நாங்க பறக்க வச்சு காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு அஷூரன்ஸ் கொடுத்திருக்காங்க நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி. ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய சக்சஸ்ங்க, இந்தியாவுடைய மிகப்பெரிய மைல்ஸ்டோன் சொல்லலாம். மேட் இன் இந்தியா அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் உலகம் முழுக்க திரும்பி பார்க்க வச்சிருக்குங்க. இந்த போர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஜெட்ஸ் ஆகட்டும், நம்மளுடைய மிசைல்ஸ் ஆகட்டும், நம்மளுடைய ரேடார் சிஸ்டம் ஆகட்டும் எல்லாமே பயங்கர சக்சஸ்ஃபுல் கொடுத்து செல்ஃப் ரிலையன்ஸ் அப்படின்றதும் இண்டிஜினஸ் அப்படின்றதும், அதாவது இந்தியாலே மேனுஃபேக்சரிங் பண்ற ப்ராடக்ட் மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸ் ஆகட்டும் வேற எந்த ஒரு நாட்டையும் சார்ந்து இல்லாம இந்திய பார்டருக்குள்ளேயே தயாரிக்கப்பட்ட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வேற லெவல் சக்சஸ் கொடுத்துருக்குங்க. அந்த வகையில காவேரி இன்ஜினும் சக்சஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க இந்தியா கவர்மெண்ட்.